Hi hello friends, welcome back to our channel. So இந்த வீடியோ பாத்தீங்கன்னா fishes நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. So இந்த boxes பாத்தீங்கன்னா mostly booking baseல தான் எடுத்துறோம். ஏனா நிறைய ஸ்டாக்ஸ் இதுல வந்து எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் ஆல்ரெடி நம்ம ஸ்டாக்ல நிறைய இருக்கு. இருந்தாலும் எதுக்காக ஸ்டாக் எடுத்துறோம்னா இது நம்ம லோக்கல்லே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. So அந்த வெரைட்டி மெயினா ஸ்டாக் எடுத்துறோம். So அது இல்லாம நம்ம ஷாப்புக்கு தேவைப்படுற 1 or 2 கவர்ஸ் மட்டும் தான் இருக்கும். மத்த எல்லாமே புக்கிங் தான். So இது எல்லாமே ஒரே நாள்ல இன்னைக்கு எல்லாமே கண்டிஷன் பண்ணி ஷிப்பிங் பண்ணிடுவோம். ஸோ இது இல்லாமல் கொஞ்சம் ஃபிஷஸ் மட்டும் தான் மண்டே கொரியர் போடுவோம். இது எல்லாமே பஸ் ஸ்டாண்ட்ஸ் போட்டு தான் இன்னைக்கு நிறைய நடக்கும் போது. ஸோ அது எல்லாத்துக்காக எடுத்துருக்கோம் மெயினாக. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபிஷஸ் புக்கிங் பேரில் வேணும், அதாவது ஸ்டாக் வரக்கு முன்னாடி வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா எக்ஸாட்டிக் ஃபிஷஸும் நிறைய பேர் கேட்டீங்க ஒரே ரீசனுக்காக. ஸோ இருக்கிற எல்லா எக்ஸாட்டிக் ஃபிஷஸும் தொலாவி ஒரு லிஸ்ட்டே போட்டு குரூப்பில் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்து நிறைய ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே எடுத்துருக்கோம் ஸ்டாக்கு. என்னென்ன எடுத்துருக்குன்னு பாருங்க. இது வரைக்கும் எடுக்காத ஃபிஷஸ் நிறையா இருக்கும். ஸோ யாராவது புதுசாக சேனல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அப்டேட் குரூப்பில் வந்ததுக்கப்புறம் தான் யூடியூப்லேயே வரும். ஸோ குரூப்பில் லிஸ்ட்டு போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் ஸ்டாக்கே எடுப்பேன். ஏன்னா உங்களுக்கு தேவையான பிஸ்னஸ் எடுக்கணும் ஒரே ரீசனுக்காக. சரி ஓகே பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்தோனேசியன் டைகரு. ஸோ இது வந்து ரொம்ப ரேரு. ஸோ அதிகமாக வந்து கிடைக்காது. ஸோ இந்த டைப்பில் எடுத்துருக்கோம். ரெண்டு பீஸ் போட்டோம். ஸோ இது ஒரு கஸ்டமர் புக் பண்ணாங்க, அவங்களுக்காக எடுத்திருக்கோம். ஒரு 2 inches 2.5 inches தான் இருக்கும் இந்தோனேசியன் டைகரு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950. ஸோ பேர் வந்து 950 போட்டிருந்தோம். ஸோ இது எல்லா பக்கம் நானும் விசாரிச்சுட்டு எல்லாமே ரொம்ப டிமாண்ட் தான். ஸோ ஆனால் இருந்தாலும் நம்ம பேர் 950க்கு தான் கொடுக்குறோம். ஸோ இது கஸ்டமர் புக் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு பேர். இதெல்லாம் இன்னும் 2-3 புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெட்ராஸ் பார்த்தீங்கன்னா இது க்ளோ லைட் டெட்ரான்னு நினைக்கிறேன், இல்லை நியான் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது டெட்ராஸ் பொறுத்த வரைக்கும் கலர்ஸ் வந்து நம்ம எடுத்து பார்க்குறப்ப டிஃப்ரெண்டாக தெரியும். தண்ணிக்குள்ள விட்டு கொஞ்சம் அடாப்ஷன் ஆனதுக்கப்புறம் கலர் ரொம்ப டார்க் ஆகும். ஸோ அதுதான் இது டெட்ராஸில் உள்ள இது மெயின். இன்னும் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டைனாமிக்ஸ் பார்ப்பு செம்ம ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறேன், நானே இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஸோ இது கஸ்டமர் கேட்ட ஒரே ரீசனுக்காக எடுத்திருக்கேன். செம்ம குவாலிட்டியாக இருக்காங்க. சைஸ் பாருங்க, ஒரு 3 inches இருக்கும்னு நினைக்கிறேன். 2.75 3 inches இருக்கும். செம்ம டார்க் கலரில் இருக்கிறதோட டைலோட பேட்டர்ன்லாம். ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆச்சுன்னா ரொம்ப டார்க் கலர் வருவான். ஸோ இது அவைலபிள் இருக்குது. இது தேவைப்படுறீங்களா வாங்க. சரி அவைலபிள் இல்லை, இதெல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா அடுத்த டைம் நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ அதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தேன். அதனால் கஸ்டமர் நிறைய புக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 5 பீஸ் அவங்களுக்காக தனியாக எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் சர்பே டெட்ரா. ஸோ போன டைம் எடுத்த ஸ்டாக்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ இதில் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு டெட்ராஸு. ஸோ இந்த வீடியோ காட்டுறப்ப அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ட்ராவலில் வரங்காட்டி ஸ்ட்ரெஸ் ஆகி கலர் போகும். ஸோ ஆல்ரெடி நம்மள்ட்ட ஒரு 4 பீஸ் லெஃப்ட் இருக்கு. ஸோ அந்த 4 பீஸ் ரொம்ப அப்படியே ஆரஞ்சு கலரில் விண்டோ ஃபிஷ்ஷு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு. ஸோ இது சர்ஃபேஸ் டெட்ரா இது இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரே தெரியல, ஐ திங்க் ப்ளூ கிங் டெட்ராவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னன்னு தெரியல, கலரு ஃபேடாக இருக்கான். இது எல்லாமே கண்டிஷனாக தான் இருக்கு ஃபிஷ்ஷு, ஆனால் எடுத்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டெட்ரான்னு நினைக்கிறேன். அவன் ஒரு 10 பீஸ் கேட்டிருந்தோம். ஸோ நீங்கள் மினிமம் ஒரு 5 to 10 பீஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வெரைட்டியாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். டெட்ராஸ் முடிஞ்ச வரைக்கும் பேர் 80க்குள்ளே இருக்கிற எல்லா டெட்ராஸ் வெரைட்டியும் உங்களுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இதில் இருக்கிறது மோஸ்ட்லி ஸ்டாக் இருக்காது, ஸ்டாக் அவுட் தான். ஏன்னா கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு பக்கம் ஆர்டர் கொடுத்து வச்சுட்டாங்க. அது ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இன்னைக்கு பாக்ஸே எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டோன் கேட் ஃபிஷ். ஸோ நிறைய பேர் கேட்டது கேட் ஃபிஷ்ல ஸ்டோன் கேட் ஃபிஷ் ஒன்று. ஸோ இதுவும் ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஸோ இதுவே சேல்ஸ் ஆயிடும். இதில் கிட்டத்தட்ட ஒருத்தர் 5 பீஸ், ஒருத்தர் 3 பீஸ் கேட்டிருக்காங்க. ஒரு 2 பீஸ் மிச்சம் இருக்கலாம். ஸோ இதுல வெரைட்டி எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ரா ஒரு 5 பீஸ் எடுத்திருப்பேன். ஏன்னா கண்டிப்பாக யாராவது ஒரு வீடியோ பார்த்துட்டு கேட்பீங்கன்னு ஒரு ரீசனுக்காக எடுத்திருப்பேன். ஸோ அது வேணாலும் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பெண்டிட்டான்னு நினைக்கிறேன். செம்ம சைஸ் இவனா ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. ஸோ இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டெவில் மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப யூனிக்கான ஃபிஷ்ஷு. ஸோ இது ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக எடுத்திருக்கோம். இது சைஸ் பெருசு. மற்ற அந்த டைனாமிக்ஸ் பார்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமர் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்கூட தான் இது செட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்தோனேசியன் டைகர் அது 3 ஒரே கஸ்டமருக்கு போகிறது. அலிகேட்டர். ஸோ கிட்டத்தட்ட 1 வீக்கில் அலிகேட்டர் ஆல்ரெடி நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. அதை பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் வேணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க, அவங்க பையன் கேட்குறான்ட்டு. ஸோ அவங்களுக்காக தான் ஸ்டாக் எடுத்திருக்கோம். சைஸஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்ட்டு. ஸோ இந்த சைஸ் எல்லாமே 2000 ரூபா அந்த மாதிரி வரும். இது வந்து சைஸ் வந்து ஒரு 10 to 12 inch இருக்கும். ஸோ உங்களுக்கு கவரோட சைஸ் பார்த்தாவே தெரியும். கவரோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26. ஸோ 26னா சாரி 30னா 1 feet. இது 1 feet கரெக்டாக இருக்குது. வால் பெண்ட் ஆகி. ஸோ அப்போ 1 feet பக்கமாக தான் இருக்கும். 11 inch இருக்குன்னு நினைக்கிறப்போ. ஸோ இந்த மாதிரி அலிகேட்டர் வேணாலும் நம்ம எடுத்து தரலாம்.
ஸோ ஷிப்பிங்கும் இருக்குது, பஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, கொரியரும் இருக்குது. இவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் நம்ம கொரியர் பண்ணுறோம். தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இது நம்ம லோக்கலில் போகுது. ஸோ இதெல்லாம் இன்னொரு டெட்ரா வந்திருக்கு. ஸோ இது ஒரு டைப்பு க்ளோ லைட் டெட்ராவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டெட்ரா இன்னுமே நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கலில் கொடுக்குறக்கு நாளைக்கு ஒரு பாக்ஸஸ் வரும். அது எல்லாமே ஆன்லைனுக்கு. ஸோ தேவைப்படுறீங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் மாலி மட்டும் நம்மளுக்காக எடுத்துருக்கோம் ஷாப்புக்கு. ஸ்டாக் இல்லைன்னு ஒரு ரீசனுக்காக எடுத்துருக்கோம். ஸோ அதுலேயும் நிறைய அடி வாங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். போன டைம் இதே மாதிரி தான் ஜீப்ரா வந்துச்சு, நிறைய அடி வாங்குச்சு. இந்த டைம் மாலி அடி வாங்கியிருக்கு. ஸோ மற்ற பிஸ்னஸ் எல்லாமே எவ்வளோ தெளிவாக வந்துருக்குது. மாலி மட்டும் அடி வாங்கியிருக்கு. கவர் 10 நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம இவ்வளோ கவர்லாம் வெறும் 40 பீஸ் தான் போடுவோம். 100 பீஸ் போட்டு வச்சுருக்காங்க, அதனால அடி வாங்குவோம். ஆக்சிஜன் பண்ணிட்டாங்க. ஸோ இது எல்லாமே இந்த பாக்ஸில் வந்திருக்கு. ஸோ இதில் என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே இந்த வீடியோ வந்துடும். ஏன்னா நைட்டுக்குள்ளே எல்லாமே குவாரண்டைன் பண்ணி அனுப்பிச்சிருவோம். ஸோ லோக்கல் பண்ணுறங்காட்டி பிரச்சனை இல்லை. ஸோ ஆன்லைனாக இருந்தால் 1 டே ஃபுல்லாக குவாரண்டைன் பண்ணி 2 டே ஃபுல்லாக குவாரண்டைன் பண்ணி தான் அனுப்புவோம். லோக்கலாக இருக்காட்டி கொஞ்சம் நேரம் குவாரண்டைன் பண்ணிவிட்டு ஈவினிங் கூட எல்லாமே டிஸ்பேச் பண்ணிடுவேன். தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பிஸ்னஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் எல்லா அப்டேட்ஸும் வரும். ஸோ குரூப்பில் பார்த்து நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ப்ரைஸோட எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புக் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ப்ரைஸோட குரூப்பில் வந்துடும். தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ ஸ்டாக் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் போடலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே எல்லா ஃபிஷ்ஷும் சேல்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் ஒரு அப்டேட் தரேன். நீங்கள் வேணா பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் கொடுத்துக்கலாம். ஏன்னா டெட்ராஸ் நிறைய வந்துருந்துச்சு. இப்போவே நிறைய பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். 2 பாக்ஸ் வச்சாச்சு. ஸோ இன்னுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதெல்லாமே சேல்ஸ் ஆயிரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் நியான் டெட்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெயின்போ இது. ஸோ நியான் ரெயின்போ. ஸோ இது வந்து நியான் டெட்ராவிலேயே நிறைய வெரைட்டி வரும். அதில் ஒரு டைப்ஸில் பிளாக் நியான் இது. ஸோ இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஆனால் இதில் இப்போதைக்கு ஒரு 10 to 12 பீஸ் ஒரு கஸ்டமருக்கு பேக் பண்ண போகிறேன். ஸோ மீதி இருக்கிறது வந்து ஸ்டாக் அப்டேட் உங்களுக்கு நைட் அப்டேட் தரேன். ஸோ ஏன்னா இதெல்லாம் பேக் பண்ணிட்டுனா கொஞ்சம் 4 பீஸ் 5 பீஸ் மட்டும் தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நியான் ரெயின்போ. ஸோ ரெயின்போ கலர்ஸில் வரும். இன்னுமே கலர் ஏறும். இப்போ எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறங்காட்டி இதே நைட் அப்டேட் பண்ணால் கலர் நல்லா வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 பீஸ் சேல்ஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இதில் ஒரு டெட்ராஸ் வந்துச்சு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காஸ்டிக் டெட்ரா அண்டு பார்த்தீங்கன்னா கலர் க்ளோயிங் டெட்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ டெட்ராவிலே பார்த்தீங்கன்னா கலர் க்ளோயிங் டெட்ரான்னு ஒன்று வரும். ஸோ க்ளோயிங் டெட்ரான்னு சொல்லுவாங்க. அதாவது கலர் மட்டும் க்ளோ ஆகிறது பின்னாடி இருக்கும். ஸோ இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதில் எவ்வளோ பீசஸ் இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்குள்ள பேக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு எவ்வளோ பீசஸ் பெண்டிங் இருக்குமோ எல்லாமே குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ கப்பீஸ் கொஞ்சம் இருக்குது. ஸ்டோன் கேட் ஃபிஷ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. எத்தனை பீஸ் மீதி இருக்குன்னு தெரியாது. இப்போ கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. பேக் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறது உங்களுக்கு அப்டேட் தரேன். எனக்கு தெரிஞ்சு 2 பீஸ் தான் இருக்கும், வாய்ப்பு இருக்குது. நான் அப்டேட் தரேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் டைம் வேணா இது மாதிரி வேணா முன்னாடி சொல்லி வைங்க. இதெல்லாமே ஸ்டோன் கேட் ஃபிஷ்ஷு நல்லாயிருக்கும். பேரே உங்களுக்கு 80 rupees அந்த மாதிரி தான் வரும். தேவைப்படுறீங்க அது முன்னாடி சொல்லி வச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சர்பேஸ் டெட்ரா. ஸோ இது ஒரு கஸ்டமர் வந்து போன டைம் எடுத்ததை பார்த்து புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இன்னுமே கலர்ஸ் ஏற வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ தான் வந்திருக்கு ஸ்ட்ரெஸ்ஸில். ஸோ கலர்ஸ் நல்லாவே வரும். ஒரு 2 ப்ளூ கிங் டெட்ரா மட்டும் போய் சுற்றிட்டு இருக்கும். டெட்ராவிலே கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டி இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஒரே டைமில் நம்மளால் எடுக்க முடியாது. எடுத்தாலும் கரெக்டாக ஷோ பண்ண முடியாது. அதனால தான் புக்கிங் பேஸில் எடுத்தேன். ஸோ புக்கிங் நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 24 பீசஸ் சம்திங் இருக்குது. அதில் வந்து ஒரு 18 பீஸ் புக்கிங் ஆயிடுச்சு. மீதி இருக்கிற பீசஸ் மட்டும் தான் இருக்கும். இதெல்லாமே மண்டே ஷிப்பிங்கு. இதெல்லாமே வெளியூர் போகிறது. ஸோ இது மாதிரி டெட்ராஸ் வேணால் முன்னாடி சொல்லி வைங்க, எடுத்துக்கலாம். இதெல்லாமே சர்பே டெட்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ இது அவைலபிள் இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு பேர் தெரியாத வெரைட்டியோ எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ லிமிட்டடாக ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வெரைட்டி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த டைமாக இன்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு வேணும்னா நீங்களும் முன்னாடியே ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ மற்றது எல்லாமே உங்களுக்கு நைட் ஃபுல் வீடியோவில் தெளிவாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷஸோட ஸ்டாக்கை பார்க்கலாம். ஸ்டாக்ஸ் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பாக்ஸ் வந்துச்சு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் லோக்கலே ஷிப்பிங் பண்ணிட்டோம். நீங்கள் போன வீடியோவில் டெட்ராஸ் காட்டிட்டு போய் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டெலசி பைச்சர் இருக்குது. ஸோ பைச்சர் எல்லாமே நம்ம ஃபுல் க்ரூம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மார்க்கிங் எல்லாமே பக்காவாக வந்துட்டுருக்கு. ஸோ மார்க்கிங் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு. ஸோ அதனால் தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். எல்லாமே ஃபுல் பெல்லட் ட்ரைனிங் தான். நீங்கள் ஃபீட் பண்ண வேண்டிய ஈஸியாக ஃபீட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக பெல்லட்டே ஃபீட் பண்ணால் போதும். ஸோ நான்வெஜ் எதுவும் ஃபீட் பண்ண தேவையில்லை. ஸோ அதனால் உங்களுக்கு சீக்கிரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு கார் இருக்குதுன்னு சொல்லியதில்ல. ஸோ இந்த கார் தான் அவைலபிள் இருக்குது. லைட்டாக நோஸ் மட்டும் டேமேஜ் ஆகிருக்கும். தேவைப்படுச்சுன்னு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் லாப்ஸ்டர்ஸ் நிறையா இருக்குது. அது வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபுல் மூன்ஸில் ஒரு 2-3 குவாலிட்டியான ஃபிஷஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து க்ளோபீட்டாஸ் இருக்குது. மேலு ஃபீமேல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது க்ளோபீட்டாவில். ஸோ தேவைப்படுறீங்க அதுவும் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டின்ஃபாயில் பார்ப் இருக்குது, குவாலிட்டியானது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு ஜொல் பேர். ஸோ இதெல்லாமே ஸ்டாக் வரும், வந்துச்சுன்னு அப்டேட் பண்ணேன். ஸோ மாஃப் இருக்குது சின்ன சைஸு. ஸோ இதெல்லாமே ஆஃபரில் போட்டிருந்தேன். 11 பீஸ் ஜஸ்ட் உங்களுக்கு 100 ரூபாய்க்கு கிடைக்கும்.
தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. எப்பாவது ஒருக்கா இந்த ப்ரைஸுக்கு கிடைக்கும், அதனால் தேவைப்படுறீங்க மறக்காம வாங்கிக்கோங்க. ஸ்டாக்கு க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் தான் இந்த ப்ரைஸு. இதெல்லாம் பேரே 30 ரூபாய்க்கு இந்த மாதிரி சேல் பண்ணுறது தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டா மாலிஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குது, குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாண்டா மாலிஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ மாஃப் தேவைப்படுறீங்களும் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கோய் கேர்ப்ஸ் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. கோய் கேர்ப் தேவைப்படுறீங்களும் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது கோய் கேர்ப்பு. பேரே ஜஸ்ட் 30-40 தான் இருக்கும் எல்லா சைஸஸும். அதுக்கப்புறம் ஸ்ரிம்ஸ் இருக்குது, இதெல்லாமே லோக்கலே சேல்ஸ் ஆயிரும், தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பேர் வந்து ஃபயர் மவுத் இருக்காங்க, பிளாக் மோர்ஸ் கொஞ்சம். இதெல்லாமே டேங்க் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கப்பீஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அப்டேட் தரேன், வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க. டைகர் பார்ப்ஸ் எல்லாமே பேரண்ட் சைஸ் இருக்கானுங்க. ஸோ இது வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம். டெட்ராஸ் மெயினாக, ஸோ இதில் கப்பீஸும் இருக்கும். ஸோ ஏன்னா டேங்க் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும், நிறைய ஸ்டாக் வந்துட்டுருக்கு அதனால். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். இதெல்லாமே டெட்ராஸு, காஸ்டிக் டெட்ரா, அதுக்கப்புறம் வந்து நியான் டெட்ரா, நியான் ரெயின்போ இருக்குது, அதுக்கப்புறம் க்ளோ லைட் இருக்குது, எல்லாமே உள்ளதாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மிக்சடு கப்பீஸு, பேரே 30-40 அந்த மாதிரி வர மிக்சடு கப்பீஸ் இருக்குது. ஸோ இது வேணுங்கிறீங்களும் வாங்கிக்கலாம். கௌராமிஸ் நிறைய ஸ்டாக் இருக்குது, கௌராமி தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். கௌராமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 பீஸ் வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் கான்வீட் 2 பீஸ் இருக்குது, இதில் ஒரு கான்வீட் இருக்குது, மேலே ஒரு கான்வீட் இருக்குது. அதுக்கப்புறம் சர்பே டெட்ரா. ஸோ டெட்ராவில் இது ஒரு டைப்ஸு. ஸோ இது வந்து எல்லாமே புக்கிங்கில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 பீஸ் 5 பீஸ் தான் இருக்கும் மேக்ஸிமம் ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் ப்ளூ கிங்கில் 2 இருக்குது, இதெல்லாமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன் இன்றைக்கி, அந்த ப்ளூ கிங் டெட்ரா அதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த பாண்டா கோரி எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாமே செனகல் எல்லாமே பல ட்ரைனிங் ஆகிட்டுருக்கு. க்ரீன் அல்பினோ 2மே இருக்குது, ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா சாப்பிட ஆரம்பித்தாங்க, சேல்ஸு கொண்டு வந்துடுவோம். தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் மாலிஸ் இருக்குது, கொஞ்சம் கோய்க்கா இருக்குது, ரெயின்போ ஷார்க்கு எல்லாமே இருக்குது, சில்வர் ஷார்க்கு அதெல்லாமே இதில் இருக்குது ஸ்டாக்கு. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ இதில் இருக்கிற பீட்டாஸ் எதுவுமே ஸ்டாக்கில் எல்லாமே புக் ஆயிடுச்சு. அப்புறம் பிளான்ஸ் இருக்கும், டக்வீட் குவாலிட்டியான டக்வீட் பிளான்ஸ் இருக்கும், சல்வினியா பிளான்ஸ் இருக்கும், இதெல்லாமே ஸ்டாக் இருக்குது. டெட்ராஸ் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ தான் லாஸ்ட்டு. ஸோ இந்த வீக்கெண்ட் பாக்ஸஸில் அதில் பல்காக வரும். ஸோ இந்த வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் அது நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். ஸோ ஸ்டாக் பல்காக வரும், தெளிவாக அப்டேட் தரேன். ஸோ அதில் பார்த்துக்கோங்க.